நியூபார்ன் பேபிஸ்க்கு பிறந்த உடனே ஓஏ டெஸ்ட், ஆட்டோ அக்வாஸ்டிக் எமிஷன், அந்த டெஸ்ட் பண்ணுறது மூலிமா பிறந்த குழந்தையோட செவித்திறன் நார்மலாக இருக்கா இல்லை வேறு எதுவும் அப்நார்மலாக இருக்கான்னு நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். பிறந்த உடனே யூஸ்வலாக பண்ணுவாங்க. இன்ஜெக்ஷன் பண்ணி அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இன்வேசிவ் ப்ரொசீஜரும் பண்ண மாட்டாங்க. ஒரு ஹெட்ஃபோன் மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும், அதை குழந்தையோட காதில் வச்சு அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு சவுண்டு இது பண்ணுவாங்க. ஸோ அது உள்ளே போய் உள்காதுலேருந்து அதை ரிஃப்ளெக்ட் பண்ணுறது மூலிமா பிறந்த குழந்தையோட செவித்திறன் நார்மலாக இருக்கா இல்லையா நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம். யூஸ்வலாக வித்தின் 1 வீக் இதுலேயே டெஸ்ட் பண்ணுறது பெட்டர். நம்ம சப்போஸ் அதில் எதுவும் அப்நார்மாலிட்டி இருக்குன்னா ஸோ செகண்ட் டெஸ்ட் ஒரு 45 டேஸில் பண்ணுவோம். ஸோ அதுலேயும் ஏதாவது ஒரு அப்நார்மாலிட்டி இருக்குது அப்படின்னா நம்ம 3rd மந்த்தில் பெரா டெஸ்ட் பண்ணுறது கண்டிப்பாக அவசியம். ஓஏங்கிற டெஸ்ட் மூலிமா நம்ம ஈஸியாக குழந்தையோட செவித்திறனை ஐடென்டிஃபை பண்ணிடலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டெஸ்ட். கண்டிப்பாக எல்லா ப்ரெக்னென்ட் லேடிஸும் தெரிஞ்சுக்கோங்க.